உங்கள் சன் டிவியில். ரொம்ப மனசு கஷ்டமான ஒரு விஷயம். ரொம்ப தவிர்க்க முடியாத காரணத்தால இன்னைக்கு வாய்ஸ் நம்ம கூட அவன் சமைக்க போறது இல்ல. ஆனா உலக தொலைக்காட்சியில இதுவரைக்கும் இது மாதிரி ஒரு விஷயம் நடந்திருக்கான்னு தெரியல. பட் இன்னைக்கு நடக்க போகுது. மோனிஷா இஸ் கோயிங் அண்ட் ஜாயினிங் வாஹீசன் இன் ஸ்ரீலங்கா. That is not the end. நம்ம அப்படி விட்டுற முடியாது. நம்ம வீட்டு பையனை அவன் வீட்டுல போய் பார்க்கலாம் சொல்லி கிளம்பிட்டோம். யாழ்ப்பாணத்து உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்னைக்கு ஃபைனல்ஸ்ல வாஹீசன் ஸ்ரீலங்கால இருந்து பார்ட்டிசிபேட் பண்ண போறான். உங்க சேலஞ்ச் டைம் ஆரம்பிக்கும் போது அவனோட சேலஞ்சும் ஆரம்பிக்கும். இந்த இடத்துல அவன் இருக்கணும் ஷெஃப். எனக்கு அவன் இல்லனா ஒரு மாதிரி ஆயிடும். எவ்வளவோ ட்ரை பண்ணோம், பட் முடியல. அவனை கொண்டு வர முடியல. நாங்க தான் அங்க போக முடிஞ்சது. இன்னைக்கு ஃபுல்லா அவங்க லைவா நம்ம கூட சமைப்பாங்க. டாப் குக்கு டூப் குக்கு சீசன் 2 கிராண்ட் ஃபினாலே வரும் ஞாயிறு மதியம் 1 மணி முதல் 3 மணி வரை 2 மணி நேரம் ஒளிபரப்பாகும் உங்கள் சன் டிவியில்.